பயமா விட்டுற நாங்க போயிடுறோம். எனக்கு ரொம்ப பயமா அழகா இருக்கு பாருதா. எனக்கு பிடிக்கல என்ன விட்டு ஒன்னு எனக்கு பிடிக்கல. பயமா இருக்கிற பாரு விளையாட்டு பண்ணாதாடி. நான் யாரு எங்க அப்பா யார கூப்பிச்சுட்டேன் நான் விட்டு. எனக்கு நீ வேணும் நீயும் வேணும் நான் உங்களை அனுபவிக்கணும் சாமி. அவல்ல உன்ன மாதிரியா இருக்கான் அதனால உன்ன முழுசா நான் ஆம்பளை அனுபவிக்கணும்டா. என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பொம்பளை போய் அவனை எப்படியே காப்பாத்து எங்களை உங்கள்கிட்ட தப்பிக்க வைய. எனக்கு இந்த குட்டி குஞ்சம் வேணும்.